ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கசின்ஸ் உலகம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 650 வருஷம் பழமை வாய்ந்த காட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு டெம்பிள் பார்க்க போகிறோம். அந்த டெம்பிளுடைய கனெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய ராஜ் பேலஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதோட ஹிஸ்ட்ரி நம்ம வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த டெம்பிளோட பேர் பார்த்தீங்கன்னா சில்கிகர் கனக் துர்கா டெம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சில்கிகார் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழமை வாய்ந்த அந்த டிஸ்ட்ரிக்டோட பேர் தான் இந்த சில்கிகார் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த டெம்பிள் சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அடர்ந்த காட்டு பகுதியாக இருக்கும். இந்த காட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா டுல்குங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவர் என்ன பண்ணால் பாய்ந்து ஓடிட்டு இருக்கு. இந்த டுல்குங் ரிவர் ராஜ் பேலஸில் இருந்து இந்த டெம்பிள் வரைக்கும் என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த வழியாக ஃபுல் அண்ட் ஃபுல் கனெக்டிங்கில் இருக்கக்கூடிய ரிவர். இப்போ இந்த காட்டோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 433 வகையான மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச செடி கொடி தாவர வகைகள் பார்த்தீங்கன்னா இந்த காட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைஞ்சி இருக்கு. அந்த காட்டோட அற்புதமான காட்சியை நீங்கள் பார்த்து ரசிங்க.
இப்போ நம்ம ஹிஸ்ட்ரி பற்றி பார்க்க போகிறோம். 1574ஆம் ஆண்டு முகலாய மன்னர்கள் ஆட்சி காலத்தை பார்த்திங்கன்னா இந்த ராஜ் பேலஸ் வந்து கட்டியிருக்கிறாங்க. இப்போ வந்து 650 வருடத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கிங் கோபிநாத் அவர்கள் தான் வந்து இந்த டெம்பிளை வந்து கட்டியிருக்கிறாங்க. கனக் துர்கா டெம்பிளை வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த டெம்பிளை எல்லாரும் வந்து கனவு டெம்பிள்னு சொல்லுவாங்க. அது ஏன் சொல்கிறாங்கன்னு, மகாராஜா கோபிநாத்தோட கனவுல பார்த்தீங்கன்னா தேவி மகாமாயி பார்த்தீங்கன்னா கனவுல வந்து இந்த பிளேஸில் வந்து எனக்கு வந்து கோயில் கட்டு அப்படின்னு சொல்லி கனவுல சொன்னதாகவும், அந்த ராஜா வந்து அடுத்த நாள் வந்து 2 காவலர்களோடு சேர்ந்து போய் அந்த இடத்த பார்த்ததாகவும், அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு டெம்பிள் வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுதப்படாத ஒரு ஹிஸ்ட்ரி வந்து இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இமிகிரேட்டரி பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விண்டரில் வந்து அதிகமாக வரும். அறிவகையான பேர்ட்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்தோ வந்து நிறைய வந்து இருக்கும். இது வந்து மேபி அந்த இடத்துல கோயில் இன்னும் இருக்கனாலேயே என்னமோ அந்த காடு இன்னும் அழியாமல் அப்படியே இருக்குது. அந்த 433 மருத்துவ நிறைஞ்ச மரங்களும் இன்னும் அழியாமல் இருக்குது. அதுக்கு மகாராஜா கோபிநாத்துக்கு தான் நம்ம தேங்க்யூ சொல்லணும். மறக்காமல் வந்து இந்த மாதிரி ஒரு த்ரில்லிங்கான ஒரு நேச்சர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்களும் பார்த்து ரசிங்க. பை பை, டாடா.